தொட்டியை கிட்ட போனாலே தலைவலி தான் வருது. இப்போ ரீசெண்டாக வாங்கின மில்கி ஒயிட் கார்க்கும் இறந்துடுச்சு. அதுக்கு முன்னாடி வாங்கின பிக் சைஸு ஒயிட் கோனி கார்க்குமே இறந்துடுச்சு. ரெண்டு மீனுமே ஆக்டிவாக தான் இருந்துச்சு, நல்லா தான் இருந்துச்சு. திடீர்னு எப்படி இறக்குதுன்னு தெரில. நமக்கு மட்டும்தான் இப்படி நடக்குதுன்னு தெரில. நல்லா ஆக்டிவாக இருந்த மீன்கள் எல்லாம் இறக்குது. தண்ணி பிரச்சனையா தொட்டி பிரச்சனையா என்ன பிரச்சனைனே தெரில. ஒரு சைடில் காசு வேஸ்ட் ஆகுது, இன்னொரு சைடில் உயிர்களும் போகுது. இப்படி ஒருக்கா மீன் வளர்க்குக்கு வளர்க்காமல் இருக்கலாம். இனிமே மீன் கண்டென்ட் போடாமல் இருக்கலாம்.